சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். பல மாவட்டங்களில் நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானத்து பண்ணால் 25 மாவட்டங்கள், இன்றைக்கி பண்ணால் 25 மாவட்டங்கள், நாளைக்கும் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் விடுமுறை வரப்போகுதுப்பா. அதனால் ஆஃப் எக்ஸாம் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாதிக்கப்பட போதும். இப்போ 6:30 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8 மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிடுச்சுப்பா. அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் மீடியா 2.0 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ண மாட்டாதீங்கப்பா. அண்ட் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷன் கால்மாஸ் லிங்க்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கான மெட்டீரியல்ஸ், ரெயின் அப்டேட்ஸ், ஆஃப் எக்ஸாம் அப்டேட்ஸ் எல்லாமே வரப்போது. ஸ்க்ரீனில் தெரியுமா இது அந்த வாட்ஸ்அப் சேனல். ஸோ மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகேப்பா. அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்களா? ஓகே. தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சென்னை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஆல்மோஸ்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் இந்த 8 மாவட்டங்களில் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த மாவட்ட ஆட்சி பண்ணால் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விட போகிறாங்க நாளை தினம் சனிக்கிழமை. திங்கக்கிழமைக்கு எப்போ விடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா திங்கக்கிழமை லீவ் வருமானு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வரப்போதுப்பா. ஸோ ஆஃப் எக்ஸாம் ஃபுல்லாக பாதிக்கப்பட போகுது. ஏன்னா அந்தளவுக்கு பண்ணால் கனமழை பெய்ய இருக்குது. ஸோ புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக இருக்கிறது. ஓகேவா? மண்டேலேருந்து டியூஸ்டே வெனஸ்டே வரையும். ஓகேவா? ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 எக்ஸாம் போஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தபடியாக மண்டேவும் போஸ்ட்மெண்ட் ஆச்சு. அந்த எக்ஸாம்லாம் போஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா எப்போ வைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி மந்த்தாக வைப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இப்போ எந்த மாவட்டத்தில் கனமழை புரிஞ்சிட்டு இருக்குது அதை கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் இப்போ இந்த மழைநாள் எக்ஸாம் பாதிக்கப்படுது இல்லையா? இது பாதிக்கப்பட்டு ஜனவரி மந்த் வச்சு உங்களுக்கு ஓகே இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது ஓகே இல்லை ப்ரோ மழை வராமல் எக்ஸாம் நடந்தாலே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே. அந்த மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா? ஸோ ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோவை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இயல்பை விட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனமழையானது எச்சாபேன்னு சொல்லியிருக்காங்க. பருவமழை முடிஞ்சிச்சு. இப்போ புதிய புயல் பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனமழை பெய்யும். ஓகேவா? டிசம்பர் 20ஆம் தேதி 14 சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசம்பரில் 141% பார்த்தீங்கன்னா அதிகமாக கனமழை பொழியும் என்று சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய இந்தியா வானிலை ஆய்வு மையம் இந்த மாதம் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டாங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா மழையே பெய்யல. ஸோ 2ஆம் தேதி 3ஆம் தேதி பெஞ்சுது. அதுக்கப்புறம் நின்றுச்சு. ஸோ ஓகே மழை நின்றுச்சு அவ்வளோ நினச்சா திரும்பி பார்த்தா ஒரு புதிய புயல் கிளம்பி இந்த மாதிரி ஒரு ஆட்டம் காட்டிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பொறுத்து தான் பார்க்கணும். இதனால் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். ஸோ ரெயின் லீவ்னால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாலியாக லீவ் வருது அப்படின்னு ஜாலியாக இருப்பீங்க. பட் இந்த எக்ஸாம்லாம் தூக்கி ஜனவரி மந்த் வச்சு உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. திரும்பியும் லீவ் 10 நாள் முடிஞ்சு போயிட்டு போனால் உடனே எக்ஸாம் அது மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் 11th 12th பப்ளிக் எக்ஸாம் மார்ச் மாதமே ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ 10th உங்களுக்கு மார்ச் எண்டிங்கில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால் பிரச்சனை கிடையாது. 4 மாதம் கேப் இருக்கும். பட் 11th பொறுத்த வரைக்கும் 2 மாதம் தான் கேப். அதுலேயும் ப்ராக்டிக்கல் அந்த ஸ்டடி லீவ் இந்த ஸ்டடி ஃபஸ்ட் டிவிஷன் செகண்ட் டிவிஷன் பண்ணால் எக்ஸாம்லேயே டைம் போயிடும். உங்களுக்கு அடுத்த ஒரு 2 மாதத்துக்கு நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு தான் இருக்கணும்ப்பா. ஸோ விஷயம் வெரி ஆல் தி பெஸ்ட். எக்ஸாம் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அண்ட் 6 to 12th நான் 10th எல்லாமே வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் இப்போ நம்ம சேனலில். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு உடனே ஒரு 7 மணி 7:30 மணி அப்டேட் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகேவா? நம்ம வாட்ஸ்அப் சேனல் மறக்காமல் ஜாயின் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ் தட்ஸ் இட் நினைக்கிறேன். வீடியோ பண்ணிக்கலாம். விஷயம் வெரி ஆல் தி பெஸ்ட். எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. பார்த்து சேஃபாக இருங்க. ஓகேவா? ஓகே சில குட்டீஸ் பை ஸ்டூடெண்ட்ஸ். பாய்.